Banyak. Oi. Rajkumar, bas. Ready. ಹೇಳಿ ಆಗ್ತಿದ್ದೀನಿ ಅದು ಸಗರ್ತಿದ್ದೀನಿ ಕಾಲ್ ಮಾಡಿದ್ರೆ ಕಟ್ಟಾಗಲ್ಲ ಅದು ಕಟ್ಟಾಗ್ತಿದೆ ಅಲ್ಲ ವಿಜಲ್ ಕಟ್ಟಾಗ್ತಿದೆ திரு புனித் ராஜ்குமார் அவர்கள் மறைவு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சகோதரர் புனித் ராஜ்குமாரோடைய குடும்பம் உங்களுக்கு தெரியும். பெரியவர் ஐயா ராஜ்குமார் இருக்கும்போது நம்முடைய தாத்தாவிடம் மிகவும் நட்பு பாராட்டக்கூடியவர். தாத்தாவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். கலைஞர் இருந்தாலும் சரி, என்னுடைய தந்தையார் அவங்க சரி, என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான குடும்பமாக இருக்கக்கூடியவங்க. இந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தை சந்தித்து தலைவர் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய குடும்பத்திற்கும் அவருடைய ரசிகர் நண்பர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.